ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான் இந்த வீடியோ இருக்கும். ஒரு தடவ ஸ்கிப் பண்ணாம அப்படியே ஃபுல்லா பாருங்க. பார்த்தா தான் எனக்கு உதவியா இருக்கும். இது ஒரு லாபத்துக்காண்டியோ, என்னத்துக்காண்டியோ போடுற வீடியோ இல்ல. எல்லாருக்கும் வணக்கம். இது வழமையான வீடியோ மாரி இல்ல. ஒரு முக்கியமான வீடியோ. ஒரு அவசர உதவிக்குரலுக்கான ஒரு வீடியோ. என்ன பிரச்சனை என்றா, நான் உங்களுக்கு முதல்ல ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஒரு நாய் வந்து அதுவும் ஒரு அனாதை நாய் வந்து எங்கட வீட்டு தோட்டத்துக்கு குட்டி போட்டுடுது. என்ன செய்றதுன்னு தெரியல. 2 கடைசியா குட்டி கொண்டு வந்து எங்கட வீட்ட எல்லாம் வச்சிருந்தேன். உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அதுபோக நாய்க்குட்டிக்கு பேர் வைக்கிற வீடியோ எல்லாம் உங்களுக்கு எடுத்து நான் போட்டிருப்பேன். சரியோ? இப்ப என்ன சிக்கல்ண்டா, அது அந்த குட்டிகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்துட்டுது. ஓடித் திரியுது அங்கேயும் இங்கேயும். சாப்பாடு தான் வைக்கிறேன். அது வேற பிரச்சனை. இப்ப தான் சாப்பிட வலிக்கிட்டது. 2, 3 நாள் தான் இருக்கும் சாப்பிட வலிக்கிட்டு. நான் சாப்பாடெல்லாம் வைக்கிறேன். இப்ப அது சிக்கல் இல்ல. இப்ப என்ன சிக்கல்ன்னா, இப்ப இந்த 6 நாய்க்குட்டியும் எங்கேயாவது யார்ட்டயாவது குடுக்கணும். குடுத்தா தான் அந்த நாய்க்குட்டிகள் எங்கேயாவது போய் வாழும். இல்லாட்டி அத கொண்டு எங்கேயும் கொண்டு சந்தை வழியா, அது வழியா, இது வழியா எங்கேயும் ரோட்டு வழியா விட சொல்லி 4, 5 பேர் ஃபோன் பண்றாங்க. இந்த ஒரு நாய்க்குட்டி போகுது பாருங்க. அப்ப இந்த நாய்க்குட்டி கொண்டு சந்தை வழியா, ரோட்டு வழியா விடல. அது விட்டா அது வானத்துல அடிபட்டு சந்தையில அங்க நிக்க, இங்க நின்னுட்டு பச்சை மீன்கள திண்டு, அதுகள திண்டு, இதுல திண்டு அந்த கால் கையில மிதிபட்டு செத்து போணும். உண்ம அதுதான். சரியா? அத விட்டுட்டு இவன் ஏன்டா நடுவுல எடுத்து எடுத்து இந்த வீடியோவ போடுறான்டா, யாராவது வாங்கி வளர்க்கட்டும். இல்லாட்டி எங்கேயாவது ஏதாவது ஒரு செஞ்சு அதுகளுக்கான ஒரு இடத்த தேடி குடுக்கணும். அதுகள் போய் கேட்க தெரியாது. எனக்கு நான் ஒரு அனாதை, என்னை யாராவது காப்பாத்துங்கன்னு அதுகளுக்கு போய் கேட்க தெரியாது. அப்ப நாங்கள்லாம் ஏதாவது எங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல, அது இடத்துல, இந்த இடத்துல எனக்கு ஒரு Facebookல ஒரு 30,000 ஃபாலோவர்ஸ் இருக்கிறீர்கள். அதுபோக யூடியூப் சேனல்ல கொஞ்சம் பேர் ஒரு 500, 1000 பேர் பாப்பீர்கள் இடைக்கிட. சரியோ? இதுக்குள்ள யாராவது தெரிஞ்ச ஆட்கள் ஏதாவது இருந்தா, யாராவது உனக்கு நாய்க்குட்டி வேணுமென்றாலோ, இல்லாட்டி எங்கேயும் காப்பாத்துல கொண்டு போய் விடுறாங்க உதவியோ, எனக்கு காசு உதவியோ, இல்லாட்டி 2, 3 பேர் சொல்லியிருக்கிறேன். காசு உதவி செய்கிறேன் தம்பி, அத கொண்டு அங்க விடுறேன். எனக்கு காசு உதவியோ, நான் யார்ட்டயும் காசு வாங்க மாட்டேன். நீங்கள் வேணுமெண்டா இந்த வீடு அட்ரஸ் வந்து பருத்துறையில, புற்றலையில இருக்கு. அங்க வந்து இந்த நாய்க்குட்டிய நீங்க யாராவது எடுத்து கொண்டு போய் குடுத்தாலும் சரி, இல்லாட்டி சரி, எங்க பக்கங்கள்ல இருந்தா நானே கொண்டாந்து தருவேன். பருத்துறைக்குள்ள அதுக்குள்ள இருந்தா நானே கொண்டாந்து தருவேன். சரியோ? அதுக்கான ஒரு ஏற்பாடு ஏதாவது ஒண்ணையும் செய்யுங்கோ. நீங்கள் எனக்கு 2, 3 சொல்லியிருக்கிறீர்கள். இதில காசு தாரேன் தம்பி. அத கொண்டு போய் வவுனியால விடு, அங்க விடு, இங்க விடு. காசு நான் ஒரு நாளும் வாங்க மாட்டேன் ஒவ்வொருட்டையும். சரியோ? அதுக்காண்டி பெரிய தடிப்பா நான் சொல்றேன் இல்ல. நான் எனக்கு அது அது சரி வராது. அது என்னால அது ஹேண்டில் பண்ணிடலாது. சரியா? நாளைக்கு எனக்கு கெட்ட பேர் அதுகள் இதெல்லாம் அதெல்லாம் தாண்டி எனக்கு அது தேவையில்ல. நான் அத செய்ய மாட்டேன். நான் முடிஞ்ச வரைக்கும் இந்த நாய்களுக்கு சாப்பாடு போட்டு வச்சிருப்பேன். ஒரு கிழமைக்குள்ள எனக்கு ஏதாவது ஒரு முடிவு சொல்லுங்க ப்ளீஸ். யாராவது எங்கேயாவது வாங்கி வளர்க்கலாமோ, இல்லாட்டி எது யாருக்கும் வேணுமென்றாலோ, இல்லாட்டி எங்கேயும் கொண்டு காப்பாத்துல விடலாமென்றாலும் செய்யுங்கோ. இப்ப தாய் நாய நான் என்ன செய்ய போறேன் என்றால், அத ஒரு மாரி அணைச்சு கிணைச்சு அதுக்கு ஆப்பரேஷன் பண்ணி போட்டு வளர்க்க போறேன். சரியோ? அதுவும் நாங்க 1 நேரம், 2 நேரம் எங்களால சாப்பாடு வைக்க முடியும். அங்க மத்தியானம் வந்து ஒரு ஐயா வந்து இந்த ரோட்ல இருக்கிற முழு நாய்க்கும் சாப்பாடு வைக்கிறவர். சரியோ? அந்த ஐயா 1 நேரம் சாப்பாடு அந்த ஆள் வைப்பார். மிச்சம் 2 நேரம் மிச்சம் 2 நேரம் சாப்பாட்ட நாங்க ஒரு மாரி சமாளிச்சு வைக்கிறோம். சரியா? அது சிக்கல் இல்ல. இப்ப இந்த 6 நாய்க்குட்டிக்கும் ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க. வேணுமென்டா நீங்க ஏன் வெளிநாட்டு நாய் வாங்கி அந்த நாய், இந்த நாய் வாங்கி வளர்க்குறீங்க? இத வாங்குங்கோ, இத வாங்கி வளருங்கோ. அதுவும் பாசமா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். சரியோ? திருப்பி திருப்பி இந்த வீடியோ போடுறவன் ஒரு விசரன், பேரன் நீங்க என்ன நெனச்சாலும் பரவாயில்ல. யாருக்காவது ஒரு ஆள் 2 பேர பார்ப்பீங்க இரக்க குணம் உள்ள ஆட்கள். உங்களுக்கு வேணுமென்டா தயவு செய்து பருத்துறையில, புட்டலையில சரியோ? இத நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு தொடர்பு நம்பரையும் தருவேன். அது காசு தாரேன், அது தாரேன்னு தயவு செய்து எனக்கு கமெண்ட் பண்ணாங்கோ. இத கொண்டு அங்க விடுங்கோன்னு அதுவும் பண்ணாங்கோ. தயவு செய்து. மற்றும்படி நான் இந்த நாய்க்குட்டிய ஏதாவது ஒரு இடத்துல ஒப்படைக்கணுன்றதுக்காண்டி மட்டும்தான் இந்த வீடியோ நான் போடுறேன். சரியோ? இந்த 6 நாய்க்குட்டிய நான் குடுத்தா பிறகு நாய்க்குட்டி வீடியோ, இந்த வீடியோ நான் போடுறதுக்கான வாய்ப்பு இல்ல. சரியோ? உதவி செய்ற வீடியோ, அந்த வீடியோவ நான் போடுறே இல்ல. நான் இந்த கிரிக்கெட் வீடியோ அது இதெல்லாம் போடுறேன். நான் இது 6 நாயும் யார்கிட்டயும் குடுத்துறலாம்ன்றதுக்காண்டி மட்டும்தான் இந்த வீடியோ போட துவங்கினானே ஒழிய, வேற எந்த ஒரு எதிர்பார்ப்போ, உள்நோக்கமோ எனக்கு இல்ல. சரியோ? கடைசியா தயவு செய்து சொல்றேன். யாராவது வாங்க விரும்பினார்கள், என்னிடம் வாங்குங்கோ. யாருக்கும் குடுக்க உங்களால யாரையும் ஒரு ஆள புடிச்சு ஒரு இத செய்ய இயலுமென்றாலும் அதுக்கும் என்ன தொடர்பு கொள்ளுங்கோ. நான் உங்களுக்கு இந்த நாய்க்குட்டிகள தாரேன். நீங்க கொண்டு அத குடுத்து விடலாம். சரியோ? சொல்றது சொல்லிட்டேன். நன்றி, வணக்கம்.